வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஹேர் அண்ட் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பீனட் பர்ஃபி. பீனட்டை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் 1/2 கப் ஜாங்கிரி, 1 கப் வாட்டர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொதிச்ச அப்புறம் ஏலக்காய் போட்டுக்கோங்க. டூ ஸ்பூன் கீ விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பீனட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான பீனட் பர்ஃபி ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.